வணக்கம் உறவுகளே, இது உங்கள் அவந்தி இன்ஃபோ சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். எல்லோரும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு புரிதல் உங்களுக்கு தெரியும். நம்ம இயற்கை விவசாயம் தான் பார்க்குறதுன்னு தெரியும். இப்போ இயற்கை சம்மந்தமான ஒரு உரம் வைக்க போகிறோம். அது எப்போ வைக்க போகிறோம் அப்படின்றது தான் முக்கியம். ஏன்னா உரம் கரெக்டான டயத்தில் கரெக்டான வச்சாதான் நமக்கு மகசூல் கிடைக்கும். இப்போ நம்ம கவாத்து பண்ணி 15 நாள் ஆச்சு, பூ பூக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் தான் பூ பிஞ்சா மாறணும். அதற்கான வேலைகளை நம்ம பார்க்குறதுக்கு என்ன மாதிரியான உரம் வைக்கலாம் அப்படின்றத பற்றி வேணும் முழு வீடியோ தான் இந்த வீடியோ. முழுசாக பாருங்கள், நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம். ரிசல்ட் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ நம்ம என்ன மாதிரியான இயற்கை உரம் கொய்யாவுக்கு நம்ம வச்சோம் அப்படின்றத பற்றியான வீடியோ தான். இப்போ நம்ம செடி பார்த்திங்கன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ப்ரிசர்வ் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம 50 செடிக்கு 25 லிட்டர் தண்ணியில் நம்ம உரம் ரெடி பண்ணிவிட்டு அதை 50 லிட்டராக கன்வெர்ட் பண்ணி எல்லா செடிக்கும் ஒவ்வொரு லிட்டராக நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ 25 லிட்டர் தண்ணி பிடிங்க. ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிக்க வேண்டியது. ஃபுல்லாக இல்லை, ஒரு பார்டர் வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி வர்ற மாதிரி பண்ணணும். இந்த புண்ணாக்கு ஒரு 6 கிலோ கடலை புண்ணாக்கு, அதாவது கடலை எண்ணெய் ஆட்டினோம்ல, அந்த கடலை எண்ணெயோட புண்ணாக்கு ஒரு 6 கிலோ நம்மளுக்கு கிடச்சிச்சு. அந்த 6 கிலோ இதில் 2 கிலோ, அதில் 3 கிலோவை பிரிச்சிடுறோம். நீங்கள் மொத்தமாக சேர்த்து செய்யலாம். நமக்கு அவ்வளோ பெரிய பாத்திரம் இல்லாத தூக்கி கொட்டி விடுவோம். தனித்தனியாக சிங்கிளாக நம்ம செய்கிறோம். நீங்கள் பெரிய பாத்திரம் இருந்துச்சுன்னா மொத்தமாக போட்டு பண்ணிக்கிங்க. ஏன்னா ஏற்கனவே 15 நாள் ஆச்சு, நம்ம கவாத்து பண்ணி பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. 15 நாள் கணக்காயிடுச்சு. இது ஹியூமிக் ப்ளஸ். இந்த ஹியூமிக் ப்ளஸ் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான தாவரத்துக்கு தேவையான அனைத்து சத்தும் கொடுக்கும். இந்த பாக்கெட்டோட விலை பார்த்திங்கன்னா 200 ரூபா. 1/2 கிலோ வாங்கிக்கிட்டேன். இது ஒரு 1/4 கிலோ பெருங்காயம். இது ரெண்டையும் நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சு நல்லா ஒரு வாரம் நல்லா கிண்டி கலக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக நொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் அந்த தாவரத்துக்கான வேருக்கான சத்தை ஃபுல்லாக அது கொடுக்கும். முக்கியமாக நம்ம மறக்கக்கூடியாத ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஊற வச்சிட்டோம்னா அப்படியே விட்டுறக்கூடாது, கிண்டி விடணும் நல்லா. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, கடலை புண்ணாக்க 2 நாள் ஊற போட்டு கிண்டி விட்டோம். இப்போ அடுத்த 2 நாள் பார்த்திங்கன்னா பெருங்காயமும் ஹியூமிக் ப்ளஸும் போட்டு கிண்டுறோம். ஹியூமிக் ப்ளஸ் கொஞ்சம் கருப்பு கலராக இருக்கும். கொஞ்சம் பாருங்களேன், அப்படியே வாங்களேன். 1/2 கிலோ போதுமானது, நீங்கள் நிறைய வேணாம். ஏன்னா இதே 200 ரூபா, 1 கிலோன்றப்ப 400 ரூபா ஆயிரும் நம்மளுக்கு. கருப்பு கலரில் இருக்கா, தாவரத்துக்கு தேவையான அனைத்து சத்து கொடுக்கக்கூடியது இந்த ஹியூமிக் ப்ளஸ். பெருங்காயம் வளர்ச்சியை தூண்டும். இயற்கை சம்மந்தமாகவே, ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஒரு உணவுப் பொருளை இயற்கையாக கொடுக்கணுன்றது தான் நம்மளோட எண்ணம். அது நமக்கு மகசூலை கொடுக்குதோ இல்லையோ நமக்கு தேவையில்லை, இயற்கையாக செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த முயற்சியில் நம்ம இறங்கியிருக்கோம். அப்படி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 8 நாள் கணக்கு வச்சுக்குங்க. அப்போ அது கவாத்து பண்ணி ஒரு 20-25 நாளுக்குள்ளே நம்ம இது கொடுக்குற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். டெய்லியும் ஒரு தடவை கிண்டி விட்டால் தான் அதை கட்டி ஆகாமல் தடுக்கலாம். அப்படியே ஒரு 3 நாள் அப்படியே விட்டோம்னு வைங்க, நல்ல ஒரு இயற்கையான ஒரு உரங்க அது. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். இதோட மகசூல் வீடியோ அடுத்த காய் பறிப்பதில் நான் போட்டு வரேன் உங்களுக்கு. நம்மக்கிட்ட இருக்குது வால்கொய்யான்றது உங்களுக்கு தெரியும். வால்கொய்யாவும் தைவான் பிங்க்கும், அது ஒரு 25, இது ஒரு 50 செடிக்கான உரத்தை நம்ம இப்போ தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் முழுசாக முடிக்கலை, இன்னும் 3 நாள் இருக்குது. அப்படியே கிண்டி விடுங்க. கிண்டி விட்டால் தான் நம்மளுக்கு அந்த கட்டி சேராமல் இருக்கும். டெய்லி ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும். அந்த கருப்பு கலர் உள்ளே செட் ஆயிடுச்சு. ஹியூமிக் அமிலம் இதில் ஹியூமிக் ஆசிடாகவும் கிடைக்கும், அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு இதாக வாங்கிட்டு வந்தேன், ஏன்னா வேரில் விடுறதில்ல, அதனால் இந்த மாதிரி வாங்கிட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ இந்த 25 லிட்டரை வந்து 50 லிட்டராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு 25 லிட்டர் வந்து தண்ணி கலந்துக்க வேண்டியது. கலந்துக்கிட்டு ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு லிட்ரு சுற்றிக்கு விட வேண்டியது. நீங்கள் லைட்டாக மண் தோண்டி விட்டாலும் சரி தான், இல்லை அப்படி இல்லாத பட்சத்தில் மேலாவில் விடலாம். நான் எப்படி விட்றேன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி தான் வந்து எல்லாம் தெளிக்க போகிறோம், ஊற்ற போகிறோம் எல்லா செடிக்கும். அப்படியே ப்ரிப்பேர் பண்ணி தண்ணி பாய்ச்சாச்சு. நம்ம எல்லாமே ரவுண்டு குழி எடுத்து நம்ம தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம ஊற்ற போகிறது எப்படின்னா, அப்படியே அதுக்கு மேலாவில் அப்படியே ஊற்றி விட்டோம்னா அது அப்படியே செட் ஆகிக்கிறோம். தண்ணிக்குள்ளேயே அது கரைஞ்சி அப்படியே வேறு வரைக்கும் உள்ளே போய்க்கிறோம். ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு அளவு வச்சுக்கோங்க. நான் 1 லிட்டர்னு அளவுன்னு வச்சுக்கிட்டேன். நீங்கள் நிறையா ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நிறையாவும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம செய்யலாம். இந்த உரமானது என்ன செய்யணும்னா, பூ பூக்கும் திறனையும் அதிகரிக்கும், செடியோட வேர் வளர்ச்சியும் அதிகரிக்கும், ப்ளஸ் வந்து காய்கள் வந்து நல்ல பெருசாக வரும். சின்ன காயாகாமல் நல்ல காய் வந்து கொஞ்சம் கைத்தண்டி அந்த மாதிரி வர மாதிரி வரும். அந்த பர்பஸ்க்காக தான் இந்த உர மேலாண்மையை நம்ம மேற்கொண்டுட்ருக்கோம். நம்மகிட்ட இருக்கிறது ஃபுல்லாகவே வால்கொய்யா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தைவான் பிங்க்குக்கு நம்ம விட்டுக்கலாம். இப்போ வால்கொய்யா ஃபுல்லாக முடிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக செய்யுங்க. வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால நான் ஒரு ஆளாக தான் அப்படியே பண்ணிகிட்ருக்கேன். இது நம்மளாக செய்கிறதில்ல, ஒரு அக்ரிகல்ச்சர் அட்வைசர் கொடுத்த ஒரு சஜஷன். நம்மளாக செஞ்சோம்னா ஏதாவது ஏடிமெட்டிக்கு ஆகி போகும்ட்டு நம்மக்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டு நம்ம செய்கிறோம். இதை வந்து உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாருக்கும் கொய்யா நடுன்னு தெரியும், ஆனால் எப்படியான உர மேலாண்மைன்றது தெரியாது. அது கவாத்து பண்ணதுக்கப்புறம் என்ன செய்யணும், அதுக்கப்புறம் காய் ஆய்க்கிறப்ப என்ன செய்யணும், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இனிய மாதிரி தான் நீங்களே இருப்பீங்கன்றக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பதிவு. இந்த மாதிரி தாங்க நம்ம பண்ணியிருக்கோம். ரிசல்ட் எப்படி இருக்குன்றத இன்னொரு 1 மாதம் இல்லை 2 மாதத்தில் நம்ம பதிவு பண்ணுவோம். எல்லா செடிக்கும், சின்ன செடி பெரிய செடின்னு இல்லை, எல்லா செடிக்குமே அப்படியே அந்த 1 லிட்டர் கணக்கு நம்ம எல்லாத்தையும் ஊற்றி விட்டாச்சு. வரட்டும், பார்த்துக்குவோம் எப்படி வருதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்களேன், எல்லாமே பூ எல்லாம் அப்படியே பிஞ்சாக ஆரம்பிச்சிக்குது. அதை நான் இது காமிச்சிடல உங்களுக்கு, அது ஃபுல்லாக இப்போ பிஞ்சாக ஆரம்பிச்சிருது. அந்த 1 வார கேப் நம்ம ரெடி பண்ணோம்ல உரம், அந்த இதில். நன்றி உறவுகளே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியாத விஷயங்களும் நீங்கள் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். நன்றி உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.